Hi, hello friends, welcome to Siva 360. So நம்ம இன்னைக்கு வீடியோஸில் பார்த்தீங்கன்னா BLDC ஃபேன் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ அதே செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா BLDCயில் டேபிள் ஃபேன். ஸோ இந்த டேபிள் ஃபேனை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி BLDC ஃபேன் இதுக்கு முன்னாடி நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோன்றதுன்னு லைட்டாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ BLDC ஃபேனை பற்றி நம்ம ஆல்ரெடி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றதுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ இது எந்த ஒரு கான்செப்ட்டில் ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு தெரியாது அது BLDC தான் அப்படின்றது. ஸோ ஆனால் வந்து இப்போ அந்த BLDC எதனால உங்களுக்கு கரண்ட் பில் கம்மியாக வருது அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நமக்கு எப்பயுமே வந்து ஒரு ஃபேஸ் ஒரு நியூட்ரல், ஸோ இது இதை வச்சு தான் நம்ம ஃபேன் எல்லாமே வந்து யூஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த வேரியேஷன் அந்த கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காக நம்ம ஒரு கெப்பாசிட்டரை யூஸ் பண்ணி ஸோ 2 ஃபேஸ் மாதிரி ஒர்க் ஆகும் நம்ம நார்மல் ஃபேன். ஆனால் இந்த ஃபேனை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா 3 ஃபேஸில் ஒர்க் ஆகிற மாதிரி நம்ம வந்து செக்மெண்ட்டில் வந்து நமக்கு இந்த ஃபேன் ஒர்க் ஆகுது. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது அந்த செக்மெண்ட் காரணத்தினால தான் உங்களுக்கு வந்து கரண்ட் பில் வந்து கம்மியாக வருது. இப்போ இதோட பவர் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 3 ஃபேஸாக அது கன்வே பண்ணி உங்களுக்கு கொடுக்குறதுனால உங்களுக்கு பவர் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ ஒரு கரண்ட்டை வந்து 3 விதமான உங்களுக்கு வேவ்ஸில் கொடுக்கறதுனால அதோட எஃபிஷியன்ட் வந்து அதிகமாகிறதுனால அது ஸ்பீடு வந்து டார்க்கு வந்து ரொம்ப அதிகமான ஸ்பீடு வந்து நம்மளால் உற்பத்தி பண்ண முடியும். இல்லை நீங்கள் எதில் பார்த்துருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவிடி மோட்டராக இருக்கட்டும், இல்லை டிவிடி கூட உள்ளே இருக்கக்கூடிய அந்த விஷயம் டிவிடி விசிடி இதெல்லாம் இருந்தது இல்லையா, அப்போ இருக்கக்கூடிய மோட்டர்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு போர்டு வச்சு ஒரு மோட்டர் ஒன்று பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிப்பீங்க. அதெல்லாம் சிஸ்டம் அந்த மாதிரிலாம் இருக்குன்னா சின்ன சின்ன மோட்டர் வந்து இருக்கும், நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ நான் அந்த மோட்டர் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி மோட்டர்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மோட்டர்லாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா அதே மெத்தடில் தான். இது உள்ள ஒரு சின்ன ஒரு போர்டு இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு டிசியை வந்து அது 3 ஃபேஸ் மேலே கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அது நல்லா ஹை ஸ்பீடு சுத்தம், காற்று நல்லா வரும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஸ்டம் எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துருப்பாங்க உள்ள. ஸோ ஹீட்டிங்கை வந்து குறைக்கிறதுக்கு எல்லா ஒரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோட்டர் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இதே கான்செப்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் வந்து ஒர்க் ஆகுது. ஸோ அதனால தான் BLDC மோட்டர்னு சொல்கிறதுக்கு காரணம். ப்ரஷ்லெஸ் மோட்டர். ஸோ ப்ரஷ் வந்து இது கிடையாது. ப்ரஷ் இருக்கக்கூடிய நார்மல் மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி மோட்டர் வந்து ப்ரஷ்ஷை வச்சு கொடுத்துருந்தாங்க. இது வந்து அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு ஸ்பீடு வந்து கொண்டு போக முடியாது. இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் வந்து உள்ளே இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ஹை ஸ்பீடு கொண்டு போக முடியாது. ஏன்னா இது டேரெக்டாக வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இது மூலிமா மட்டும்தான் இது ஓடுது. ஓகேங்களா, ஒரே ஒரு ரிப்ளைக்கு ஆகும். ஸோ அது மூலிமா மட்டும்தான் ஓடும். அது அப்படி கிடையாது. ஸோ 3 வெவ்வேறு மேக்னெட் உருவாகும், வெவ்வேறு நேரத்தில் உருவாகிறதுனால அந்த ஸ்பீடில் வந்து உங்களுக்கு நல்ல டார்க் வந்து அதிகமாக ப்ரொடியூஷன் ஆகி நல்ல ஸ்பீடு வந்து கொடுக்குது நமக்கு. ஸோ அந்த ஒரு இதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் பார்க்கறதுக்கு உங்களுக்கு பாடி பெருசாக தெரியலாம். ஆனால் இது உள்ளே இருக்கக்கூடிய மோட்டர் பார்த்தீங்கன்னா சிம்பிள் சின்ன மோட்டர் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு இது பாதிக்கு பாதி வந்து மோட்டர் இவ்வளோ தான் மோட்ரு. ஸோ ஆனால் நமக்கு அதில் முடுக்கக்கூடிய கேபினெட் பெருசுன்றதுனால அந்த கேபினெட்டுக்காக இதை போட்டிருக்காங்க. ஸோ இந்த மோட்டரோட ஸ்பீடும் நல்லா ஸ்பீடு இருக்கும். இது வந்து 24 வோல்ட்டில் ஒர்க் ஆகக்கூடிய மோட்ரு. ஓகேங்களா, இது 24 வோல்ட்டு நீங்கள் டேரெக்டாக டிசி கொடுத்தீங்கன்னா டிசிலையும் ஓடும். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு பவர் அடாப்டர் இருக்கு இல்லையா, ஸோ இந்த பவர் அடாப்டர் கொடுத்து தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. டேரெக்டாக வந்து கரண்ட்டில் ஓட்டுறதுக்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது கூட சின்ன ஒரு கனெக்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த கனெக்டர் கனெக்ட் பண்ணுறது மூலிமா இது மூலிமா தான் நம்ம சப்ளை உள்ளே கொடுக்கணும். ஸோ அது மூலிமா தான் அந்த ஸ்பீடு கண்ட்ரோல் எல்லாமே பார்த்திங்கன்னா இது மூலிமா தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும் கனெக்ஷனு. ஸோ இதை நம்ம செக் பண்ணியும் பார்த்துடலாம் இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. அது வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து காற்று எல்லா இடத்துலையும் வீசணும் இல்லையா, அதுக்காக பார்த்தீங்கன்னா சின்ன மோட்ரு. இது வந்து நம்ம இதிலே வந்து சின்ன ஒரு இதில் ஒரு சின்ன ஒரு பல்லு செட்டு கொடுத்து அந்த பல்லு செட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது ரொட்டேஷன் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்படியே உங்களுக்கு எல்லா பக்கமும் காற்று அடிக்குதுங்க. அந்த மாதிரி எல்லாமே இப்போ வரதில் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன ஒரு மோட்டரை வச்சு தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சின்ன மோட்டர் தான் இப்படி கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு சின்ன ராடு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் முடிக்கிட்டு ஸோ அதை அதில் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய அதே டேபிள் ஃபேனு இல்லை வால் மவுண்ட் ஃபேனு அது எதில் வேணும் அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்பீடும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதை நான் இப்போ உங்களுக்கு கனெக்ட் பண்ணி காட்டுறேன். ஸோ இது வந்து 12 வோல்ட்டில் கனெக்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக உடனே இப்போ வந்து இதில் வந்து 12 வோல்ட் அவுட்புட் நான் எடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி 12 வோல்ட் எடுத்துருக்க மாதிரி உங்களுக்கு நான் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் அதில் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி காட்டுறேன். ஸோ கனெக்ட் பண்ணிவிட்டேன். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுத்தையுமே இதில் கனெக்ட் பண்ணிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்டு மூலிமா தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது 24 வோல்ட் போர்டு. ஸோ நீங்கள் 24 வோல்ட் போர்டு கொடுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 24 வோல்ட்டில் சோலார் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் வந்து 2 பேட்டரி வச்சு சோலார் போட்டு கொடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி வீட்டுகளுக்கு எல்லாமே நீங்கள் இதை வச்சு நீங்கள் பயன்படுத்த முடியும். ஓகேங்களா, இந்த ஃபேனை வந்து டேரெக்டாக அப்படியே நீங்கள் பேனல்லேருந்து கொடுத்து அழகாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து இன்னும் ஓடலை. ஸோ ஏன் ஓடலை அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் வச்சு நாங்கள் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை கனெக்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இது வந்து ஓடும். ஸோ அதோட ஸ்பீடு கண்ட்ரோல் வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வச்சு தான் அது ஸ்பீடு கண்ட்ரோல் இருக்கும். ஓகேங்களா, பார்த்தீங்கன்னா தெரியும். எந்த அளவுக்கு ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ மாறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகும் டிக்ரீஸ் ஆகும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் இது கூட சேர்த்து கொடுத்துருவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கண்ட்ரோலர் இருக்கு இல்லையா, அந்த கண்ட்ரோலில் ஒன்றுலேயும் ஒன்று கனெக்ட் பண்ணி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ கண்ட்ரோல் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு இல்லை உங்களுக்கு கண்ட்ரோலோட சேர்த்து வேணும்னா கண்ட்ரோலோட சேர்த்து நம்ம வாங்கி அதில் உங்களுக்கு சால்ட்ரிங் பண்ணி உங்களுக்கு கனெக்ஷன்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இது ஒயர் நீங்கள் உள்ளே விட்டு வாங்கணும், அதனால தான் வந்து கண்ட்ரோல் கனெக்ட் பண்ணாமல் இருக்குது. கண்ட்ரோல் வேணும்னா நான் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு கனெக்ட் பண்ணுற ஈஸியாக வந்து போடுற மாடலே உங்களுக்கு செட் பண்ணி வேணாலும் தரேன் நான். அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இல்லை நான் உங்களுக்கு எப்படி செட் பண்ணணுன்றதை நான் ஒரு வீடியோஸாக நான் அடுத்தடுத்து நான் போடுறேன், அதுலேயும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்கலாம் இது எப்படி கனெக்ட் பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படின்றத. ஸோ இதே BLDC நல்ல ஸ்பீடு இருக்கும், நல்லா ஒன்றும் பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வேறு ஸ்பீடு பார்த்தீங்களா. ஸோ இப்போ ஒரு ஸ்பீடு வரும். ஸோ இந்த மாதிரி இந்த ரெஸ்டன்ஸ் வந்து நம்ம கூட்டுறது குறைக்கிறது மூலமாக ஸ்பீடை வந்து இன்க்ரீஸோ டிக்ரீஸோ பண்ண முடியும். ஸோ இதோட சென்ஸை வச்சு தான் உள்ளே இருக்கக்கூடிய போர்டு இருக்காது, அது இது உள்ளே போர்டு இருக்குது இம்பிள்டாக. ஸோ அந்த போர்டை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆக போகுது. இது உள்ளே இருக்கக்கூடிய போர்டை வச்சு தான் உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ இது ரிமோட்லாம் அந்த எவ்வளோ அப்படியே ஒர்க் ஆகும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே வந்து 24 வோல்ட் இருக்குது, 12 வோல்ட் போர்டு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம சீலிங் ஃபேன் இருக்கு இல்லையா, 24 வோல்ட் எதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் நம்ம சோலார் கவர்மெண்ட் சோலார் கொடுத்துருப்பாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா 24 வோல்ட் தான் கொடுத்துருப்பாங்க. 2 பேட்டரி கனெக்ட் பண்ணக்கூடிய வீடும் இருக்குது, சிங்கிள் பேட்டரியில் வந்து கவர்மெண்ட் சோலார் கொடுத்த வீடும் இருக்குது. ஸோ 2 பேட்டரி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் ப்ராப்ளம் இருக்கும், பேட்டரி ப்ராப்ளம் இருக்கும், அந்த சோலார் பேனல் சும்மாவே கிடக்குது நிறைய வீட்டில். ஸோ அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் 24 வோல்ட் இதில் நீங்கள் 24 எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா 24 இருக்குன்னு அதை உங்களுக்கு அனுப்புகிறேன். ஸோ நீங்கள் அதை அழகாக டேரெக்டாக வந்து பேனலில் கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பகலில் சூப்பராக வந்து அது அழகாக ஓடிட்டே இருக்கும் அந்த ஃபேன். சீலிங் ஃபேனாக இருந்தாலும் சரி, இந்த டேபிள் ஃபேனாக இருந்தாலும் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோஸ். இதில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் அந்த ராட்லாம் அது கூட தான் வரும். ஸோ இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு அதை முடுக்கி அழகாக நீங்கள் டேபிள் ஃபேன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வால் மவுண்ட் ஃபோன் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு தேவைன்னா நம்ம கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கனெக்ட் பண்ணி வேணுன்றவங்களுக்கு சொன்னீங்கன்னா ஸோ அது நம்ம வந்து ஸோ இந்த BLDC மோட்டரை நம்ம கனெக்ட் பண்ணலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் எடுத்துருக்கேன். இது வந்து பேட்டரி தான் உள்ளே இருக்குது இல்லையா, 12 வோல்ட் பேட்டரி இருக்குது, அது வந்து நான் லைனில் எடுத்து வச்சுருக்கேன். அது மூலிமா தான் இப்போ வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகுது. ஸோ இப்போ வந்து நான் கனெக்ட் பண்ணுறேன். இது வந்து 24 வோல்ட்டில் ஒர்க் ஆகுது. 12 வோல்ட்டில் கொடுக்குன்னா ஸ்லோவாக ஓடும். ஸோ 24 வோல்ட்டில் கொடுத்தீங்கன்னா நல்லா ஸ்பீடாக வந்து உங்களுக்கு ஓடும். இப்போ வந்து கனெக்ட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஸ்டார்டிங் இது எடுத்துகிட்டுனா உங்களுக்கு ஆஃப் ஆகிடும். பாசிட்டிவ் நெகட்டிவ் நீங்கள் கொடுத்துருந்தாலும் கூட இதை நீங்கள் வைக்கிறது மூலிமா தான் இந்த ரெஸ்டன்ஸ் வேல்யூயை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து அங்கே ஸ்பீடோ இன்க்ரீஸ் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ வந்து இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்பீடாக ஓடுதுங்களா. ஸோ அது வந்து 24 வோல்ட்டில் கொடுக்குறப்போ நல்லா உங்களுக்கு ஸ்பீடு இருக்கும். ஸோ ரெஸ்டன்ஸ் வேல்யூ பார்த்துக்கலாம். ஸோ இந்த மோட்டர் BLDC மோட்ரு ப்ளஸ் BLDC ஃபேன் கிட்டு உங்களுக்கு எது வேணுனாலும் சரி, நீங்கள் கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். நீங்கள் அதுக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸோ உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சுட்டிங்கன்னா நான் ஆட்டோமேட்டிக் கொரியர் பண்ணிவிடுவோம். உங்கள் எந்த அட்ரஸ் இருந்தாலும் சரி நாங்கள் அங்கே வந்து கொரியர் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ டேரெக்டாக உங்களுக்கு கொரியர் பண்ணுவோம். இல்லை ஒன் டே தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் ஒரு நாளில் வந்துடுது. ஸோ அதர் ஸ்டேட் இருந்தால் ஒரு 2-3 நாளில் வந்து அவங்களுக்கு டெலிவரி ஆகிடுது. ஸோ மேக்ஸிமம் நிறைய பேருக்கு அந்த மாதிரி அனுப்பிச்சுட்ருக்கோம். உங்களுக்கு வேணுன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வாட்ஸ்அப் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து டைரக்ட் கரண்ட்டில் நம்ம கொடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டைரெக்டாக பவரில் வந்து கனெக்ட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ மூவ் ஆகுது பாருங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு இந்த லெஃப்ட் ரைட் வந்து உங்களுக்கு காற்று மாறி மாறி அடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. இப்போ வந்து நம்ம ஓட்டி பண்ணலாம். நம்ம கையில் கிடைக்கக்கூடிய வோல்டேஜை வச்சு அது ஓடுது. பார்த்தீங்கன்னா தெரியும், நிறுத்தலாம் முடியாது, உங்களுக்கு தள்ளிக்கிட்டே போகும்.